இன்றைக்கி நம்ம விவசாயி ஒருத்தரோட கொய்யா தோட்டத்தை தாங்க பார்க்க போயிருந்தோம். அப்படி வந்த இடத்துல மாவு பூச்சி, தேயிலை கொசு, காய்ப்புழு, ஆந்த்ரோபோனஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய், இந்த நாலுமே அதிக அளவில் பரவ ஆரம்பிச்சிட்ருச்சுங்க. இந்த பூச்சி தாக்கத்துக்கும் நோய் தாக்கத்துக்கும் வெர்டிசிலியம் லெக்கானி, மெட்டாரைசியம் அனிசோஃபிலே, பெவேரியா பேசியானா, சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மா வில்லி இந்த 5 மருந்தையுமே ஃபெர்மெண்டேஷன் மெத்தடில் நாம் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராடினரியாக ரிசல்ட் இருக்குங்க. பொதுவாக கொய்யாவில் மாவு பூச்சியோட தாக்கம் தான் ரொட்டீனாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் கொய்யா தோட்டத்துலேயும் பூச்சி தாக்கமும் நோய் தாக்கமும் தென்பட்டுச்சுன்னா நான் சொன்ன அந்த மருந்தெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ரெக்கமெண்டேஷன் இயற்கை முறை விவசாயிகளுக்கு மட்டும்தாங்க பொருந்தும். மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவலுக்கு பசுமை அக்ரோ கெமிக்கல்ஸை தொடர்பு கொள்ளவும். நன்றி.